தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சும்மா 4 பைக்கை வச்சுக்கிட்டு 5-6 பேர் போகும்போதே நம்மளை கையில் பிடிக்க முடியாது. இப்போ சும்மா மொத்தமாக 14 ராயல் என்ஃபீல்டு வண்டி, கிளாசிக், மீட்டிஆர், ஹிமாலயன், ஜிடி, இன்டர்செப்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலவையாக நாங்கள் போன ரைடு எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மசினகுடியில் நியூ இயர் செலிப்ரேஷனுக்கோசரம் போயிருந்தோம். சும்மா இல்லைங்க, சும்மா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணுன்னா இந்த வீடியோவை முழுசாக பார்க்கணும், எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த மசினகுடிக்கே உரித்தான அந்த வைல்ட் லைஃப்பில் வாழ்கிற அனிமல்ஸை லைவாக பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக இந்த வீடியோக்குள்ளே இருக்குது. நம்ம ஏன் மசினகுடி போகணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம சேனலில் என்னோடய ட்ராவல் ரிலேட்டட் வீடியோஸ் எல்லாமே வரும். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் நீங்கள் போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாமே பண்ணிடுங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுலேயுமே ஃபாலோ பண்ணிடுங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ரைடு எப்பயுமே சேலத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா ஈரோட்லேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஏன்னா இந்த ரைடை கண்டக்ட் பண்ண ஈரோட்டில் இருக்கக்கூடிய ராயல் என்ஃபீல்டு ஷோரூமான ஈரோடு மோட்டார்ஸ், அங்கே தான் நாங்கள் எல்லாமே அசம்பிள் ஆனோம். அங்கேருந்து கிளம்பினோம். ஈரோட்லேருந்து கிளம்புனா நேராக மேட்டுப்பாளையத்துலேருந்து நாங்கள் போன வழி வந்து பார்த்திங்கன்னா கோத்தகிரி வழியாக ஊட்டி போயிட்டோம். முதல்ல ஊட்டியிலேருந்து அடுத்து மசினகுடி, அங்கேருந்தே பக்கமாக ஒரு ரூட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் அந்த ரூட்டில் அன்எக்ஸ்பெக்டடாக நம்மளை விடலை. இதுதான் அந்த ரூட்டு. இதில் வந்து ஸ்லோப் அதிகம், அதாவது டர்ன் அதிகம், ரொம்ப பள்ளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கிறதுக்கான விடலை. நம்மளை மேலே ஏறுறவங்க மட்டும்தான் இது வழியாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இங்கேருந்து நம்ம மசினகுடி போக முடியல அப்படின்னா அடுத்து கூடலூர் போயிட்டு கூடலூர்லேருந்து தான் மசினகுடி போக முடியும். அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோமீட்டர் சுற்று. கொஞ்சம் கூட யோசிக்காமல் அந்த 40 கிலோமீட்டர் சுற்றிட்டாச்சும் போகணுன்னு சொல்லிவிட்டு நாங்கள் எல்லாருமே பைக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். மசினகுடி பிரியறதுக்கான ரோடு வந்தாச்சு. கூடலூர் தாண்டி ஒரு 10 கிலோமீட்டர் வந்தோன்னா இந்த ரோடு வரும். இதான் மசினகுடிக்கான என்ட்ரன்ஸு. இங்கே பார்த்திங்கன்னா ஒரு ரிவர் கிராசிங். இதுக்கு பக்கத்துலேயே ஒரு யானைகள் பாதுகாப்பு மையம் இருக்குது. இங்கே நிறையா யானைகளை வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. உள்ளே அலோவ் பண்ணுறாங்க, டூரிஸ்டர்ஸ் உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. நம்ம பார்க்கலாம். இதை தாண்டி போனோம் அப்படின்னா நம்ம மசினகுடியோட ஃபாரஸ்ட் ஆரம்பிச்சிக்கும். இது போகிற வழி எல்லாமே நிறையா ஸ்பீட் பிரேக்கர்ஸ் வச்சுருக்காங்க. ஏன்னா நிறையா அனிமல்ஸ் இங்கே கிராசிங்ஸ் இருக்குது. நீங்கள் உள்ளே என்ட்ரானிங்கனாவே சுற்றிலையும் மான் நிறையா பார்க்கலாம். நம்ம கேமராவில் மான் சின்னதாக இருக்கிறதுனால அவ்வளோக்கா கேப்சர் ஆகலை. பட் நான் போகிறப்ப நிறையாவே பார்த்தேன். ஸ்லோவாக தான் போகணும், ரொம்ப ஸ்பீடாக போகக்கூடாது. ரோடும் சின்னதாக தான் இருக்கும். காட்டெருமை கொஞ்சம் பெருசு அப்படிங்கிறதுனால நம்ம கேமராவில் காட்டெருமை பதிவாயிருச்சு. சுமார் ஒரு 3 டன் இடம் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா பெருசாக கம்பீரமாக ஒரு காட்டெருமை ரைட் சைடில் பாருங்கள் மேய்ஞ்சிட்ருக்கு. காரெல்லாம் ஸ்லோ பண்ணுறாங்க. ஆக்சுவலி இப்படி பண்ணக்கூடாது. ஃபாரஸ்டர்ஸ் வந்து இங்கே பைக் நிறுத்துறதுக்கோ கார் நிறுத்துறதுக்கோ இறங்குறதுக்கோ எந்த அலோவுமே கொடுக்கறது கிடையாது. இன்கேஸ் நம்ம அப்படி நிறுத்தி காரை விட்டோ பைக்கை விட்டோ கீழே இறங்கணும் அப்படின்னா நம்ம மேலே ஃபைன் போட்டுருவாங்க. கொஞ்சம் நஞ்சம் போட மாட்டாங்க, 10,000 20,000 அந்த மாதிரி அதிகமாக போட்டுருவாங்க. ஸோ நம்ம வரும்போது கேர்ஃபுல்லாக தான் வரணும். இப்போ நம்ம மசினகுடியில் தங்க போகிற ரெசார்ட்க்கு பக்கமாக வந்துட்டோம். இதுதான் நம்ம தங்க போகிற ரெசார்ட் என்ட்ரன்ஸ், மிஸ்டி வேலி நம்ம தங்க போகிற ரெசார்ட். முடிஞ்ச வரைக்கும் மசினகுடி வர எல்லாருமே எந்த ரெசார்ட்டாக இருந்தாலும் ஆன்லைனில் புக் பண்ணிவிட்டு வர்றது பெஸ்ட். ஏன்னா இங்கே வந்ததுக்கு அப்புறமேட்டா ரெசார்ட் இல்லை அப்படின்னா கொஞ்சம் சிரமம், வேறு எங்கேயும் இருக்காது. இங்கே ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஒரு 5-6 கார் நிற்கிது. பைக் எல்லாமே நம்ம ஃப்ரெண்ட்ஸோட பைக்ஸ் தான். கொஞ்சம் க்ரௌடு இருக்காங்க. ஆல்ரெடி எல்லாருமே நியூ இயர் செலிப்ரேட் பண்ண வந்தீங்களா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அப்படியே நம்ம தங்க போகிற ரூம் அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம பைக்கை ஓரங்கட்டி நிறுத்திட்டு ஒரு விசிட் பார்த்துருவோம். அதே மாதிரி இங்கே தங்கணும் அப்படின்னா பேக்கேஜஸும் இருக்குது, தனியாக ரூமுக்கு ரெண்டலும் இருக்குது. ஃபுட் வந்து நம்ம வெளியில் அரேஞ்ச் பண்ணுறது சிரமம். ஸோ இங்கேயே அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இதான் நாங்கள் தங்குற ரூம், டீலக்ஸ் ரூம்.
இது ரூமோட என்ட்ரன்ஸ். வாங்க அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். வெளியில் ஆக்சுவலி ஒரு 3 பேருக்கு சேர் மாதிரி போட்டிருக்காங்க. 2 காட் இருக்குது. 2 காட்டுமே வந்து 2 பேர் படுக்கிற மாதிரி காட். ஆக்சுவலி நாங்கள் 4 பேர் வந்து இதில் படுக்க போகிறோம். ஒரு டிவி, அப்புறம் லெஃப்ட் சைடில் ஒரு கபோர்டு வச்சுருக்காங்க. ரைட் சைடில் ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது. அவ்வளோதான், சிம்பிளாக தான் இருக்குது. பட்டு கொஞ்சம் காஸ்ட்லி தான். மசனகுடினாவே டோட்டலாக கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது. இது ஒரு வுட்டன் ரெசார்ட். இது வந்து நம்ம தங்குறதுக்காக, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தங்குறதுக்காக புக் பண்ணது தான். அது எப்படி இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம லஞ்ச் ரெடியாக இருக்குது. இங்கே நம்ம வந்தவொடனேயுமே லஞ்ச் சாப்பிட்றதுக்காக எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அதில் என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டுறேன். ஃபஸ்ட்டு சாம்பார் வச்சுக்கிறாங்க, 2 பேர் சாம்பார். அடுத்து ஆனியன், ஒயிட் ரைஸ். பெரிய பாக்ஸில் தான் நம்ம சிக்கன் பிரியாணி இருக்குது. இங்கே அழகாக ஒரு 10 பேர் உட்காந்து 10-15 பேர் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு அந்த வுட்டன் ரெசார்ட்க்கு அடியிலேயே இடம் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ வாங்க நம்ம வுட்டன் ரெசார்ட்குள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு ரூமாக காட்டுறேன். மொத்தம் இதில் ரைட் சைடில் ஒரு ரூம், லெஃப்ட் சைடில் ஒரு ரூம், ஃப்ரண்ட்லேருந்து மேலே ஏறுற மாதிரி ஸ்டெப்ஸும் இருக்குது. இதில் ஃபஸ்ட் ரைட் சைடு ரூம். மொத்தமாக இதில் ஒரு 3 காட் இருக்குது. 3 காட்லேயுமே 2 பேர் படுக்கிற மாதிரி மொத்தம் 6 பேருக்கான காட்டு. ஒரு ஃபேன் ஓரமாக நிற்க வச்சுருக்குறாங்க. அப்புறம் ஒரு ரெஸ்ட் ரூம், அவ்வளோதான். இந்த ரூம் மாதிரியே தான் பக்கத்தில் இருக்கிற இன்னொரு ரூமும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் இருந்து இந்த வுட்டன் காட்டேஜோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். ஒரு ஃபோட்டோஷூட் எடுக்கிறதுக்கு சூப்பரான பிளேஸ்னே சொல்லலாம் இந்த இடத்த. இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தால் எப்போ தான் சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். லன்ச்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் சன்செட் பார்க்குறதுக்காக, ஆக்சுவலி இது நான் எடுத்த வீடியோ கிடையாது, ஃப்ரெண்ட் எடுத்த வீடியோ. அதில் அந்த குருவிகள் அந்த கீச்சுங்கிற சவுண்ட் எல்லாமே இப்போ உங்களுக்கு கேட்கும். கொஞ்சம் நேரம் கேளுங்க. இந்த சன்செட் முடிச்சுட்டு நேராக ரெசார்ட்க்கு வந்தால் நம்மளோட நியூ இயர் நைட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கலர் கலராக லைட் போட்டு, கேம்ப் ஃபயர் போட்டு, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், மியூசிக், பாட்டு பாடிக்கிட்டு, அப்புறம் நம்ம ரைடரோட அவங்க தன்னோட செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் கொடுத்து அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இந்த நைட் ஃபுல்லாக நமக்கு நடந்துச்சு. அந்த நைட்டை நீங்களும் எங்களோட சேர்ந்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். டிகே வந்தார், எனக்கு இன்ட்ரடியூஸ் ஆனார். ஒரு இல்லை நாங்கள் ஒவ்வொரு ட்ரிப்பில் சொல்கிறேன், ஒவ்வொரு ட்ரிப்லையும் செலக்ட் பண்ணி ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸு அப்படியே உள்ளார வந்துடும். அடுத்தது இவர் வந்தார். அடுத்த ட்ரிப்பில் இவர் எனக்கு கிடைச்சார், ஒரு ஃப்ரெண்டாக கிடைச்சார், ஒரு தம்பியாக கிடைச்சார். எல்லாருமே நல்லா போனோம். இப்போ இவர் வந்திருக்காரு. இப்போ நீங்கள் கிடையாது. பட் அவருக்குள்ள வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர். நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்தியா லெவலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் ஒரு வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர். அந்த சேம் டைம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு தமிழ்நாடு லெவலில் நான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் டைம் வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர் அவார்டு வாங்கியிருக்கேன் நான். மூணு கலரு ஒயிட் பேக்ரவுண்ட், நைட்டு கலரு பிளாக், ஒயிட் கொலவெரி சுட்டாதா நெருப்பு, சுட்டாதா பொறுப்பு, மாத்தி கொஞ்சம் மாத்தி தெரியாது
சொக்கத்தங்கம் ராசாம் சுத்தபத்தம் கிடையாது கருவு லேசா ரெடி மைக்கேல் ஜாக்சன் பல அடிப்போமே அருணாறு போல ஏத்தி ஆச பாப்போம் கொஞ்சமா சுடுவாது தெரியாது சுத்த பத்தம் கிடையாது ராஜா நான் ராஜா என் பேட்டை என்றுமே ராஜா ராஜா நான் என்னதான் வயசு 45 30 40 அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் கம்பி மத்தாப்பை கையில் பிடிச்ச உடனேயுமே குழந்தையாகவே மாறிட்டாங்க எங்கள் ரைடர்ஸ் எல்லாருமே. என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அப்படின்னு சந்தோஷப்படுற மாதிரியே நாங்கள் ஊர்லேருந்து வெளியூர் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தில் துள்ளி குதித்து எங்களோட நியூ இயரை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு கேக் வெட்டி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம். இப்போ நீங்கள் பார்க்குறது கேக் கட்டிங் மூமெண்ட். இந்த வருஷத்தோட முதல் நாள் 1/1/2022 காலையில் எந்திரிச்சிட்டு மதியம் லன்ச் வரைக்கும் நமக்கு இங்கே டைம் இருக்குது. ஸோ அப்படியே எங்கேயாச்சும் சைட் சீயிங் இல்லை ஜீப் சவாரி அப்படின்னு சொல்லிட்டு எதாவது அரேஞ்ச் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணியிருந்தோம். அதுக்கு முன்னாடி வெளியில் இந்த தூரியில் நான் ஒன்றும் ஆடவே இல்லைல்ல, சரி ஓகே அந்த தூரியில் ஆடி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ப்ளே வாங்க பார்க்கலாம். ஒரு வழியாக ஒரு சின்ன விசிட் ட்ரிப் மாதிரி போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு 2 ஜீப்பை வாடகைக்கு எடுத்துக்கிட்டு நாங்கள் ஒரு ஜீப் சவாரி கிளம்பிட்டோம். இங்கேருந்து லோக்கலில் ஒரு 20 கிலோமீட்டர் வரைக்கும் ஜீப் சவாரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. இந்த ஜீப் பார்த்திங்கன்னா இங்கேயே நிறையா பேர் நின்றுட்டுருப்பாங்க. பட் நாங்கள் ரெசார்ட்கார்கிட்ட சொல்லி அவர் மூலிமா வர வச்சு போனோம். ஸோ அதனால தான் கொஞ்சம் எங்களுக்கு வாடகை கம்மி. அவர் ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கேயும் பார்த்திங்கன்னா நிறையா மான்கள் தான் இருக்குது. மானை நம்ம ரொம்ப க்ளோஸாக பார்க்க முடியும். இங்கேயும் நம்ம கீழே இறங்கி போகிறதுக்கு அலோ கிடையாது. ஃபாரஸ்ட்காரங்க பார்த்தாங்கன்னா கேஸ் போட்டுருவாங்க. வண்டி நிறுத்தி அப்படியே வேணால் பார்க்கலாம். அந்த டிரைவரும் அதே தான் சொன்னார், கீழே இறங்கிடாதீங்கன்ட்டு. நம்ம ரோடை கிராஸ் பண்ணுற மாதிரி அனிமல்ஸும் பார்க்க முடியுது. தான் மான் கிராஸ் ஆகிறது நீங்கள் பார்க்கலாம். இப்போ நாங்கள் வந்த டைமிங் ரொம்ப தப்பு. ஆக்சுவலி ஒரு 10 மணி ஆயிடுச்சு கிளம்புறது. ஏர்லி மார்னிங்கில் ஒரு 3 மணி 4 மணி அந்த ரேஞ்சில் வந்தோம் அப்படின்னா நிறைய அனிமல்ஸ் பார்க்க வாய்ப்பு இருக்குது. நம்ம ஜீப் சவாரி முடிச்சுட்டு ரெசார்ட் வந்த உடனேயுமே நமக்கான லஞ்ச் ரெடியாக இருந்துச்சு. ஒயிட் ரைஸ், மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை, அது இல்லாமல் ரசம்,
அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுதான் முக்கியமான விஷயம். இவங்க இங்கேயே குக் பண்ணி தரது தான், வெளியில் எங்கேயும் வாங்கி தரதெல்லாம் கிடையாது. ஸோ இங்கே வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களே குக் பண்ண சொல்லி வாங்கிக்கங்க. நம்ம ரெசார்ட்டுக்கு குட் பை சொல்ல வேண்டிய நேரம் வந்தாச்சு. ரொம்ப அருமையான நாள், ஒரு மெமரபுளான ஒரு நியூ இயர். கண்டிப்பாக இங்கே வந்த யாருனாலையுமே இதை மறக்க முடியாதுன்னு சொல்லலாம். பட் இப்போ வந்து நாங்கள் எல்லாம் கிளம்ப வேண்டிய நேரம். எங்கடா மசனகுடி வரலும் வந்துட்டு ஒரு யானை கூட பார்க்காம போகிறோமே அப்படிங்கிற ஃபீலிங் நிறைவேற்றுறதுக்கோசரமே அந்த யானைகள்லாம் வந்து ரோட்டோரமாக நின்றுட்டு இருந்துச்சு. ஸோ நாங்கள் போகிற வழியில் ஒரு 3 யானை வித் குட்டியோடு நின்று தலையில் தானே மண்ணவாரி போட்டுட்டு இருந்துச்சு. அந்த ஒரு அழகான மூமெண்ட்டை நாங்கள் பார்த்துட்ருந்தோம். அதை எங்கள் வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர் கேப்சரும் பண்ணியிருக்காரு. அந்த ஃபோட்டோஸ் பாருங்கள். நம்ம இப்போ வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். நம்ம ஏன் மசனகுடி வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வைல்ட் லைஃப் தாங்க. இந்த மரம், செடி, கொடி, இந்த அனிமல்ஸ் இதெல்லாம் விரும்புகிறவங்க கண்டிப்பாக மசனகுடி வந்தே ஆகணும். மசனகுடியில் வேறு என்ன இருக்குதுன்னு கேட்டால், இது ஒன்று போதாதா? இது ஒன்றுக்கோசரமே கண்டிப்பாக வரலாம். இந்த ரோட்டில் நம்ம சவாரி பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு அட்வென்ச்சரான ஒரு ஃபீல். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். நம்ம தங்கின ரெசார்ட் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு ஆன்லைன்லேயும் இருக்குது, அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துட்றேன். நாங்கள் தங்கின பேக்கேஜ் பார்த்திங்கன்னா 2600 ரூபா பர் ஹெட்டு, நான்வெஜ் பேக்கேஜ். நீங்கள் வெஜிடேரியன் வேணும் அப்படின்னா அதுக்கான பேக்கேஜ், அதுக்கு கொஞ்சம் அமௌண்ட்டும் டிஃப்ரெண்ட் இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு ரூம் மட்டும்தான் வேணும் அப்படின்னா அதுக்கும் தனியாக அவங்க அரேஞ்ச் பண்ணி தராங்க. ஃபுட்டு நீங்கள் வெளியில் தான் சாப்பிட்ணும். பட் என்னோடய சஜஷன் பார்த்திங்கன்னா ஃபுட்டு நீங்கள் இங்கேயே சாப்பிட்றது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.